Hello everyone and Assalamu alaikum. Welcome to Fairo's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஸ்பெஷலான லஞ்சுக்கான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போறோம். சூப்பர் டேஸ்டியான ரொம்பவே டிஃபரண்டான ஸ்டைல்ல மலபார் எக் ஃப்ரை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Subscribe பட்டனும் கூட இருக்கிற ஒரு சின்ன பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம 4 வேக வச்ச முட்டை எடுத்துருக்கோம். இந்த முட்டைகளை இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண மஞ்சள் தூள் இந்த முட்டை மேலே நல்ல ஒரு கோட்டிங் மாதிரி வரணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டைகள் எல்லாத்தையும் நல்லா கோட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த முட்டை எல்லாத்தையுமே ஒரு 10லேருந்து 15 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 10 செகண்ட்க்கு மேலே நீங்கள் ஃப்ரை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி முட்டையோட மேலே இருக்கிற லேயர் நல்லா ரஃப் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். மற்ற முட்டைகளையும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ 2வது லேயர் ஒரு மசாலா கோட்டிங் கொடுக்க போகிறோம். அதுக்காக 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் நார்மலான மிளகாய்த்தூள், 1 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 பிஞ்ச் உப்பு எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம போட்டுட்டு இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாக இல்லாமல் மீடியமான ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ரஃப்பாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்ச முட்டை எல்லாத்தையும் இந்த மசால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம 2வது லேயராக இந்த மசாலா ஃபுல்லாக நம்ம ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண அதே ஆயில் தான் எடுத்திருக்கோம். அதனால லைட்டாக இந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் நம்ம இந்த முட்டையை போட்டு டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். மேலே இருக்கிற மசாலா நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு 10 செகண்ட் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது ஒரு லைட்டாக கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தாலே நம்மளோட எக் ஃப்ரை ரெடி ஆயிரும். இதே மாதிரி நம்ம ஒரு மசாலா லேயர் கொடுத்து நம்ம கோட் பண்ணி வச்ச எல்லா முட்டைகளையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நம்மளோட லஞ்சுக்கான சூப்பர் ஸ்பெஷலான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட மலபார் எக் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே எக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. சாப்பிடும் போதே உங்களுக்கு அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா அந்த மசாலாவோட ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஒரு சைட் டிஷ். இந்த குயிக் அண்ட் டேஸ்டியான சைட் டிஷ் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அண்ட் புது புது ரெசிபிஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் ஃபைரோசஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.